ஹாய் ஹலோ வணக்கம். மீண்டும் இந்த காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் குழந்தை மருத்துவர் ராவணன் பேசுகிறேன். நம்ம யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், புது புது வீடியோக்களை பாருங்கள், பயனடைங்க. சரி, நம்ம தலைப்புக்கு போகலாம். இப்போ நான் பேச போகிற தலைப்பு இந்த பருவநிலை ஒட்டியது. இந்த மழைக்காலங்களில் பனிக்காலங்களில் முக்கியமாக குழந்தைகளை தாக்கக்கூடிய ஆஸ்மா. இந்த ஆஸ்மா நோய் பரவலாக எல்லாருக்குமே தெரியும். அலர்ஜின்ற வார்த்தையும் ஆஸ்மான்ற வார்த்தையும் பயன்படுத்தாதவர்களே கிடையாது. ஆனாலும் உங்கள் குழந்தைக்கு ஆஸ்மா இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எப்போ வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அறிகுறிகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்ன அறிகுறிகள்லாம் இருந்தால் ஆஸ்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல சந்தேகப்படணும். அதுக்கப்புறம் நீங்கள் மருத்துவரை பார்த்துட்டு அது இல்லை அல்லது அது ஆஸ்மா தான் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்தலாம் அல்லது விட்டு தள்ளலாம். குறிப்பாக அந்த ஆஸ்மாங்கிறது பார்த்திங்கன்னா 6 மாத குழந்தையிலேருந்து 2 வயதுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு அதிகமாக காணப்படுது. முதல்ல வருதுன்னா அது மாதிரி தான் வருது. சில நேரங்களில் அது ஜெனட்டிக்காக, அதாவது பரம்பரையாக வரக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு வெளிக்காரணி அதுதான் அந்த நோயை வெளிப்படுத்துது. சரி, என்னென்ன சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தால் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு ஆஸ்மா இருக்கலாமா அப்படிங்கிறது நீங்கள் சந்தேகப்படலாம். ஒன்று ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, வீட்டில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா அவங்க ஏழியாவே எனக்கு இருக்குது டாக்டர், என் குழந்தைக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி இல்லை எங்கள் வீட்டுக்காரருக்கு இருக்குது, இல்லைன்னா எங்கள் வீட்டுக்காரோட அம்மாவுக்கு இருக்குது அப்பாவுக்கு இருக்குது, என் குழந்தைக்கு வந்துடக்கூடாது, இல்லை என் ஃபேமிலியில் என்னோடய அண்ணாவுக்கு இருக்குது தம்பிக்கு இருக்குது, என் குழந்தைக்கு வந்துடக்கூடாது. இப்படி தான் பெரும்பாலான தாய்மார்கள் கவலைப்படுறாங்க. சரி, என்னென்னலாம் இருந்தால் நீங்கள் ஆஸ்மா இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகமும், அதுக்கப்புறம் மருத்துவரை அணுகி அதை உறுதிப்படுத்துறது அல்லன்னு அது இல்லைன்னு முடிவு பண்ணுறதுக்கும் மருத்துவரை எப்போ அணுகணும் அப்படிங்கிறத மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். முக்கியமாக நான் சொன்ன மாதிரி 6 மாதத்துலேருந்து 5 வயது வரை கூட வரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆஸ்மா என்ற இந்த அலர்ஜி சம்மந்தப்பட்ட வியாதி எந்த வயதிலும் புதிதாக தோன்றலாம். சில பேருக்கு 40 வயசு வரைக்கும் ஒன்றுமே இல்லைங்க, அப்புறம் வருதுங்க அப்படிம்பாங்க. இது எப்போ வேணாலும் வரலாம். சரி, முதல்ல சிறு குழந்தைக்கே பார்க்கலாம். சிறு குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆஸ்மா அல்லது அலர்ஜின்றது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நோய் இல்லைங்க, அது ஒரு குரூப் ஆஃப் டிசீஸ், ஃபேமிலி ஆஃப் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பம் போல். அதாவது அட்டோபிக் டெர்மடைட்டிஸ், அதாவது ஸ்கின்ல ஏற்படக்கூடிய ஒரு அழற்சி பார்த்திங்கன்னா இந்த ஃபோல்டர்ஸில், காது பின்னாடி, காலில் மடிப்புகளில் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா செவந்து போயிருக்கும், இல்லைன்னா ஸ்கின் தோல் உறிஞ்ச மாதிரி பொறி பொறியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா இது அட்டோபிக் டெர்மடைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக இந்த ஸ்கின்னே ட்ரை ஸ்கின்னாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு ஆஸ்மா மாதிரியான சிம்டம்ஸு, இந்த மூச்சு திணறல் இந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி ரன்னிங் நோஸ் பார்த்திங்கன்னா வருஷம் முழுக்க எப்போனாலும் ரன்னிங் நோஸ் வரும். சில பேருக்கு அந்த பருவநிலை மாற்றத்தில் வரும், ஆனால் சில குழந்தைங்களுக்கு எப்போ வேணாலும் வரும். ஸோ அப்படி வந்ததுனாலும் அது ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தும்மல். எல்லாத்துக்குமே தும்மல் இருக்கும். அதாவது தொடர்ந்து சில குழந்தைங்க 1 வயசு 2 வயசு குழந்தைங்களே அடுக்கு தும்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர், குழந்தை காலையில் எழுந்த உடனே ஒரு 10 தும்மல் போடுறான், 20 தும்மல் போடுறான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லுவாங்க. அடுத்தது முக்கியமான சிம்டம் பார்த்திங்கன்னா இருமல். இருமல் அதுவும் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில், அதுவும் அதிகாலையில் இருமல் அதிகமாக இருக்கும். அந்த குழந்தை தூங்க முடியாமல் கஷ்டப்படும். தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிட்டு எழுந்து இருமும். எந்த அளவுக்கு இருமுன்னா இருமி அந்த சளின்றதே ஒன்று வராது. சளியை வெளிக்கொண்டு வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் கொமட்டும் அல்லது வாந்தியே எடுக்கும். சாப்பிட்டதெல்லாம் கூட ஜீரணம் இல்லாமல் வாந்தி எடுக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம இரவு நேர இருமல், தூக்கம் கெடுதல், அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகிற குழந்தை 4 வயது 5 வயது குழந்தை, ப்ரீகேஜி எல்கேஜி போகிற குழந்தை பார்த்திங்கன்னா ஸ்கூலில் போய் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இரவில் தூங்காதனால பகலில் இந்த காற்று வெப்பமடைகிறதுனால அவங்களுக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்கூலில் போனவுடனே தூங்குவாங்க. டாக்டர் நைட்டெல்லாம் தூங்கலை, இருமிட்டே இருந்தான், இருமி வாந்தி எடுத்தான், ஆனால் ஸ்கூலில் போய் தூங்குறான், பாடமே கவனிக்க மாட்டேங்கிறான், டீச்சர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வரும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஆஸ்மா இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் சந்தேகப்படணும். அதே போல் குழந்தை அதிகமாக விளையாடுறான், அன்றைக்கி ரொம்ப எக்ஸாக்ட் ஆகிறான், ரொம்ப வேர்க்கிற அளவுக்கு விளையாடுறான் டாக்டர், வேர்த்து விளையாடின பிறகு சோர்வாக உட்காந்துக்கிறான், சோர்வாக உட்காந்த பிறகு ஓவராக இருமுறான், இருமி வாந்தி எடுக்கிறான்.
அதே போல் குழந்தை மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுவான் இந்த விளையாடின பிறகு. ஒன்று விளையாடி களைப்பினால் வரலாம், இல்லை அந்த விளையாட்டு இடத்துல ஏற்படக்கூடிய, இப்போ பசங்க விளையாடும்போது தானாகவே பார்த்திங்கன்னா தூசு கிளம்பும். அந்த தூசு எல்லாம் உள்ளே போன உடனே அவனுக்கு திணறல் ஏற்பட்டு இருமல் ஏற்படலாம். அந்த மாதிரி 2 காரணத்தினாலே வரும். ஒன்று ஃபிசிக்கல் எக்ஸர்ஷன், இன்னொன்று அந்த டஸ்ட்டு இன்டியூஸ்டு ஆஸ்மா. ஸோ இதனாலேயே நீங்கள் அந்த நேரத்தில் சந்தேகப்படலாம். எக்ஸசைஸ் இன்டியூஸ்டு ஆஸ்மானே சொல்லுவோம். குழந்தைங்க அதிகமான அளவு விளையாடி அந்த களைப்பில் அவனுக்கு அந்த நேரத்தில் அதிகமான ஆக்சிஜன் தேவைப்படும். அந்த தேவையான ஆக்சிஜனை நம்ம லங்ஸுக்குள்ளே போக விடாமல் தடுக்கிறது வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர் எக்ஸசைஸ் இன்டியூஸ்டு வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குழந்தை விளையாடின பிறகு வர்ற இந்த வீசிங். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தூங்கும்போதே விசில் சத்தம் மாதிரி வரும், நல்லாவே கேட்கும் உங்களுக்கு. டாக்டர் தூங்கும்போது கொயின்னு விசில் அடிக்கிற மாதிரியே சவுண்டு வருது டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சில பெற்றோர்கள் சொல்லுவாங்க. இதை மாதிரி இருந்தாலும் நீங்கள் இந்த ஆஸ்மா சஸ்பெக்ட் பண்ணலாம். அப்புறம் தலைவலி, எப்போவுமே தலைவலி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க குழந்தை. மற்றபடி எந்த சிம்டம்ஸ் இருக்காது, காய்ச்சல் இருக்காது, சளி இருக்காது, ஆனால் தலைவலி சொல்லிக்கிட்டே இருப்பான். குழந்தைக்கு பெரும்பாலும் காய்ச்சலே இருக்காது. தோலில் தடிப்பு, அதை ரேஷ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல். அதுக்கப்புறம் இந்த மடிப்புகளில் சிவந்து போகிறது, தோல் உறிஞ்ச மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி இருந்தாலோ, தும்மல் இருந்தாலோ, இரவு நேர இருமல் இருந்தாலோ, தலைவலி இருந்தாலோ நீங்கள் ஆஸ்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சஸ்பெக்ட் பண்ணணும். அப்படி சஸ்பெக்ட் பண்ணிவிட்டு நீங்களாக உறுதி பண்ண வேண்டாம், நீங்களாக எந்த மருந்தும் எடுத்துக்க வேண்டாம். உங்கள் மருத்துவரை அணுகுங்க. உங்கள் மருத்துவரை பார்த்துட்டு இந்த மாதிரி டாக்டர் எங்கள் ஃபேமிலியில் இருக்குது, இந்த மாதிரி டாக்டர் இவனுக்கு சிம்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி அதுக்கப்புறம் மருத்துவர் அந்த கோணத்தில் ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அவர் தேவைப்பட்டால் சில டெஸ்ட்டுகள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவார். முடிவு பண்ண பிறகு மருந்து மாத்திரை தேவையா, எந்த அளவுக்கு தேவை, எல்லாமே அவர் முடிவு பண்ணி உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் இந்த ஆஸ்மா அப்படிங்கிற வார்த்தை கேட்ட உடனே பயப்பட வேண்டாம், பதட்ட வேண்டாம். என் குழந்தைக்கு ஆஸ்மா இருக்குமோ அப்படிங்கிற கற்பனையில் நீங்கள் பதட்டப்பட வேண்டாம். அப்போ நீங்கள் மருத்துவரை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். என்ன பெற்றோர்களே, உங்கள் குழந்தைக்கு ஆஸ்மா இருக்குமா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு எப்போ நீங்கள் சந்தேகப்படணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சந்தேகப்பட்டீங்கன்னா உடனடியாக உங்கள் குழந்தை மருத்துவரை பாருங்கள். அவர் பார்த்துட்டு தேவைப்பட்டால் சில டெஸ்ட்டுகள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைக்கு ஆஸ்மா இருக்குது அல்லது இல்லை எதையுமே அவர் முடிவு பண்ணிவிட்டு தேவைப்படும் மருந்துகளை அவர் கொடுப்பாரு. இல்லை மருந்துகள் தேவையில்லைனாலும் உங்களுக்கு சொல்லுவார். நீங்கள் இந்த காணொலினால் நீங்கள் பயனடைஞ்சிங்களா? ஆஸ்மா வராமல் தடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இதில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.